friends, Vanakam. Hi, moms. Hi. என்ன பண்றீங்க? ரைட் ரொம்ப கம்மியா. நான் சாமி கூட்டி போறேன். எஸ், வெளிய வந்து பயங்கரமா என்ன ஆயிட்டு? பயங்கர குளிர். எப்படி இருக்கு அந்த குளிர்? நல்ல குளிர். ஸோ காலையில இருந்து ஸ்னோ வரும்னு சொல்லிட்டு இப்போதான் ஆக்சுவலி ஸ்டார்ட் ஆயிருக்கு. சரி போய் பார்க்கலாம். போன வாரமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னோ வரல. போன வாரம் என்ன வந்தது? போன வாரம் வந்து பிளாக் ஐஸ் வந்துச்சு இல்லப்பா. ரோட்ல டிரைவ் பண்ண முடியல, எதுவுமே பண்ண முடியல. அப்படியே பிளாக் ஆயிட்டு இவங்களுக்கு வந்து 2 நாள் லீவு. வே கவுண்டில 4 நாள் லீவ் விட்டாங்களா, 3 நாள் லீவ் விட்டுட்டு டிலேட் ஓப்பனிங் அந்த மாதிரிலாம் வச்சாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து லிட்டரலி ஸ்னோ தான். ஸோ ஏன்னா எனக்கு அந்த ஹார்ட் ஸ்னோ இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. லைக் போன விளாக் வந்திருக்கோம். ஸோ இது வந்து லைக் லிட்டரலி சாஃப்ட் ஸ்னோ. போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே மழை பெய்யற மாதிரி பெஞ்சிட்டு இருக்குல்லப்பா. ஃபுல் பேக்ட் ஆஸ் யூஷுவல். எங்க ஆளு பசங்கெல்லாம் வந்துட்டு என்னப்பா இப்படி இருக்கு? ஓ மை காட், பிஸார்டியா. அனி பயங்கரமா இருக்குடா, வாடா. ஐயோ என் ஷூ போச்சு. இங்க பாருங்க, தெரியவே இல்லை ரோட்ல என்ன இருக்குன்னு. கொஞ்சம் பகல்ல இருந்தா நல்லா இருக்கும். எங்க பாருங்களேன், குஷி ஆயிட்டால. ஓ மை காட், பயங்கரமா இருக்குங்க. பிஸார்ட் தான் இது நிஜமாவே. கண்ணே தெரியலப்பா. ஐயோம்மா, மூஞ்சி மேலேயே அடிக்குது. இங்க பாருங்களேன், நாங்க ஒரு டார்ச் வாங்கியிருக்கோம். அந்த டார்ச் காமிங்க. இங்க பாருங்க எவ்வளவு தூரம் அடிக்குது பாத்தீங்களா. நாங்க பின்னாடி பேக் யார்ட்லாம் ஃபுல்லா தெரியுது, அந்த அளவுக்கு இது. ஆமா, நல்ல டார்ச்சா இருக்கு இல்ல? ஓ மை காட், ரொம்ப நல்லா இருக்குங்க. நாங்க நிறைய இந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கோம். ஐயோ மாம்ஸ், புடிங்க விட்ட. போன வாட்டி நாங்கள் வந்து இந்த ரோட்டில் லைக் லாஸ்ட் வீக்கெண்ட், எவ்ரி வீக்கெண்ட் வந்துடுது. ஸோ லாஸ்ட் வீக்கெண்ட் நாங்கள் வந்து இந்த ரோட்டில் தான் விளையாடணும், நம்ம வீட்டு ரோட்டில் தான் விளையாடணுமா. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி குளிர் அதிகமாக தெரியுதுங்க. சரி நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நான் வந்துட்டு இப்போ வந்துட்டு ஒரு சுட ஒரு சூப்பரான ஒரு சூப் பண்ணலான்னு யோசிச்சு வச்சுருக்கேன். சூப் அண்ட் பார்க்கலாம். ஆரம்பிச்சுது கரெக்டாக 6 o'clock ஆரம்பிச்சுது. 6 o'clock இந்த ஸ்னோ கொஞ்சம் அதிகம்தான் பாருங்க. 6 o'clock இவ்வளோ அதிகம், இதை நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. அதான் சதீஷ் சொன்ன மாதிரி பிஸார்ட் மாதிரி தான் இருக்குது மழை. ஜனவரி மாதமே முடிஞ்சிச்சு. இன்னைக்கு என்ன டேட்? 31st. அட பாவிங்களா, பிப்ரவரி மாதத்துலலாம் ஸ்னோவாடா டே. குளிருது. சரி ஓகே, நம்ம உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு டின்னர் பண்ணலாம். என்ஜாய் பண்ணுறது சான்வி மட்டும்தாங்க, சமத்தா. இந்த பசங்க வந்துட்டு ஃபுல் ஸ்னோ வந்ததுக்கப்புறம் தான் வருவானுங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அவனுங்களுக்கு மெயின் வந்து அது ஸ்னோனால வர ஹாலிடே தான். அதுதான் அவங்களுக்கு ஸ்னோ வந்துச்சுனாலே இங்கே வந்து என்சியில் வந்து முக்கால்வாசி லீவ் விட்டுருவாங்களா. ஸோ லைக் அதனால அவங்களுக்கு வந்து எனக்கு லீவ் வருது அப்படின்றது தான் அவங்களுக்கு மெயினாக தோணுது. நமக்குள்ள அடடா ஸ்னோ வந்துருச்சு, இவங்களுக்கு லீவ் விட்டுறாங்களே அப்படின்னு நமக்கு இருக்கும். சரி ஓகே, நம்ம உள்ளே போகலாம். இருப்பீங்க நம்ம நியூ ஜெர்சி போகும்போது அவளுக்காக வந்துட்டு ட்ரெஸ்லாம் வாங்கி அழகாக போட்டு விட்டோம். ஆனால் வந்து அந்த ட்ரெஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிடிச்சி என்னம்மா விளையாட போறீங்களா? ஓகே, ஸோ அது வந்துட்டு சரி ஓகேங்க, நாங்கள் அப்புறம் பேசுகிறேன். எப்படி விளையாட விட்றீங்க அவளை? ஓ டெக்லையா? என்ன இப்படி விளையாடுறாவ? அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல இருக்குப்பா. போன கிறிஸ்மஸ்க்கு எப்போ பாரு இதுதான் பண்ணிட்டு இருக்கால. போன வாரம் ஆனால் விளையாட முடியல. இருங்க, சூடு ஏற்றிட்டு திருப்பி போவா. I told you. வீட்டுக்குள்ள ஹீட்டர் இந்த டார்ச் கூட நாங்க வாங்கணும். மேம் இது ட்ரை பண்றீங்களா? இது நம்ம ட்ரையே பண்ணல.
அது நான் சார்ஜ் பண்ணுமா? சார்ஜ் இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க எவ்வளோ தூரம் இது வடிக்குதுன்ட்டு. அவளுக்கு வெளியே போய் விளையாடணுமா போல இருக்கு இல்லை மாம்ஸ்? பிடிச்சி இழுத்துன்னு இருக்கா அவரை. ஸோ யா, என்னது என்ன பிராண்ட்? Wurkkos டாக்டிக்கல் ஃப்ளாஷ் லைட். நிறைய வாங்கணும். என்ன போன வாரத்துக்கு தான் பயங்கரமாக வாங்கணும். இது கரண்ட்டு கட் ஆகிட போகுது, அது இது என்னென்னவோ சொல்லியிருந்தாங்க இல்லைப்பா. ஸோ இது வந்து பாக்கெட் இது மாதிரி டார்ச் மாதிரி. ஸோ ஃப்ளாஷ் லைட்டு. இதை பற்றி நாங்கள் இன்னும் பண்ணிக்கலாம். இருங்க. ஐயோ கிட்ட என் க்ளவுஸ் யா சொல்லுங்க நானும் வரேன். இது நல்ல ஃப்ளாஷ் காமிங்க. ஏ சூப்பர்ப்பா. இன்னும் மிஸ் அதுக்குள்ளே அவ்வளோ தூரம் கவர் ஆகிடுச்சு. சரி கொஞ்சம் பகலில் வந்தால் நல்லா இருந்திருக்கும். இது நல்லா இருக்குல்ல இது? யா நல்ல வெளிச்சம். யா எமர்ஜென்சி ஃப்ளாஷ் லைட் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்துட்டு இது வந்து எமர்ஜென்சியாக இருக்கணும். எமர்ஜென்சி எவனாவது எமர்ஜென்சி நினச்சிக்க போகிறாங்க. மேம்ஸ் காமிங்க வேறு என்னென்ன இருக்குன்னு நான் பார்க்குறேன். ஆமாம் இது பாக்கெட் ஃப்ளாஷ் லைட் மாதிரி. ஐயோ இங்கே பாருங்களேன் எப்படி வருதுன்னு. இது பாக்கெட் ஃப்ளாஷ் லைட் மாதிரி. இது அப்படியே இது பண்ணிக்கலாம். அழுத்தியே வைக்கணும்னு சொன்னீங்கல்ல, இது அழுத்தியே வைக்க தேவையில்ல, அப்படியே அடிக்குது பாருங்க. தெரியுதா? அதாவது இந்த இது வைக்கணும் அழுத்தி வைக்கிறதுக்கு. இதுனா நம்ம வந்துட்டு பசங்க கிட்ட கொடுக்குறோம்னா அழுத்தி வச்சுக்கலாம். இது வந்து பாருங்க. எப்பா மேம் இங்க பாருங்க, இது அடிங்க வெல்ல. இந்த மாதிரி டைமுக்கு கண்டிப்பாக தேவை. நாங்கள் ஆக்சுவலாக ஃப்ளாஷ் லைட் ஞாபகம் இருக்கான்னு உங்களுக்கு தெரியல. நாங்கள் வந்து பீச் ட்ரிப்பும் போதெல்லாம் நாங்கள் வச்சுருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ளாஷ் லைட்டு தான் சூப்பராக இருக்கும். ஸோ அப்போ வந்து எங்ககிட்ட ஒரே ஒரு பெரிய ஃப்ளாஷ் லைட்டு தான் இருந்தது இல்லை மேம்ஸ்? அதுக்காகவே நாங்கள் இந்த வாட்டி எல்லாருக்குமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வாங்கினோம். ஸோ பர்ஃபெக்டாக இருக்குது. இது வந்துட்டு Wurkkos அப்படின்றது. நான் வேணால் லிங்க் ஒன்று Wurkkos பாருங்க. Wurkkos. Oh my gosh! Mom, Sunny, come, let's eat. Sunny, come, let's eat. Oh my gosh, really? நான் அப்பவே சொல்லிட்டு இருந்தேன் Sunny. Oh my gosh. வந்துட்டலா? Oh my gosh. அம்மாடா. மாம்ஸ் இது என்ன மாம்ஸ் இப்படி பண்ணாதீங்க, நான் ஏற்கனவே சொன்னேன். மாம்ஸ் வேணாம்ப்பா, எனக்கு நெஞ்சோலே வந்துச்சு. இங்கே இருடா பாவம். அம்மாடா வந்துட்டாப்பா. ஐயோ மாம்ஸ் நல்லா காணும்ப்பா. வேணாம் போதும்ப்பா. Sunny, come, let's eat. Oh my gosh, really? நான் அப்பவே சொல்லிருந்தேன் Sunny. Oh my gosh. Mom, என்ன பண்ணீங்க? இல்ல Sunny குட்டி. பட்டலா. வா. இங்க வந்து சாங்க சீரியஸாக சொல்கிறேன். ஒரு நிமிஷம் எனக்கு நெஞ்சு நின்று போச்சு, அழுகியே வந்துருச்சு. ஓ மை காட் சீரியஸ்லி. ஏன்னா வந்து நிறைய நாய்ங்க இந்த மாதிரி தொலைஞ்சு போயிட்டு நான் பார்த்துருக்கேன். ஆக்சுவலி இந்த மாதிரி நாய் தொலைஞ்சிருச்சு, இங்கே இருக்குது, இந்த நாய் ரோட்டில் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போவே யோசிப்பேன், ஐயோ இந்த நாய்ங்களுக்குலாம் வந்துட்டு காரில் அடிபட்டுரும். அதுவும் இந்த வின்டரில் போய் ரோட்டில் தொலைஞ்சு போயிட்டானா யோசிச்சே பார்க்க முடியல. நல்ல காலம் வீட்டுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்துட்டா. போதும் I'm not taking her outside. Let her stay inside. வந்துட்டு என்னால் வந்து அதை விட்டு வெளியே வர முடியல. நான் பயங்கரமாக பயந்துட்டேன். ஒரு நிமிஷம் ஐ ஃபெல்ட் லைக் நான் அவளை வி லாஸ்ட் ஹர் அப்படின்னு நினச்சிட்டேன். இந்த மாம்ஸ் நல்ல காலம் இப்போ ஃப்ரண்ட்டில் வந்துட்டாப்பா. அவளே எப்படி வந்தா? ஒரு செகண்டு அவர் வந்துட்டு சைடில் அவள் தனியாக போனதெல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆகிருக்கு, அதுதான் பார்த்துக்கிட்டு இருக்காரு இல்லை மேம்ஸ்? ஸோ ஓ மை காஷ் எனக்கு அந்த படபடப்பு போகலை. சரி ஓகே, இப்போ வந்துட்டு ஸ்ப்ரிங் ரோல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். நிறைய ஐட்டங்கள் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது வந்து காலையில் டிகாஷன் போட்டேன். இது வந்து டிகாஷன் போட்டு வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைக் இதுக்காக கோல்ட் காஃபி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூப்பரான டிகாஷன் போட்டிருக்கேன். ஸோ
நாங்கள் வந்து ஹாட்டாக குடிக்க மாட்டோம், ரொம்ப ரேர் நாங்கள் காஃபி குடிக்கிறது. ஸோ அதனால் என்றைக்கானா ஒரு நாள் கோல்ட் காஃபி குடிப்போம். ஸோ அதுக்காக அதை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சக்கரை, சாக்லேட் சிரப் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து கோல்ட் காஃபி போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்துட்டு மத்தியானம் என்ன லன்ச் அப்படி பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் வந்துட்டு பருப்பு பண்ணியிருந்தேன், அதுக்கப்புறம் பீன்ஸ் பொரியல் அண்ட் கீரை பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் நைட்டு டின்னருக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கீரை மீதி இருக்குது, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் வந்து ஸ்ப்ரிங் ரோல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ப்ரீ ஹீட் பண்ணியாச்சு. இதோ லோவர் இது தான் போட்டிருக்கேன். இந்த இது தான் வந்து ப்ரீ ஹீட் வச்சுருக்கேங்க. ஸோ ப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து போட்டுடலாம். இந்த ஸ்ப்ரிங் ரோல்ஸ் இது வந்துட்டு எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஸ்கோவில் வாங்கினது தான், வெஜிடபிள் ஸ்ப்ரிங் ரோல்ஸு. சரி, ஓகே. இன்றைக்கி வந்துட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ தான் டைம் வந்து பார்த்திங்கன்னா 7 மணி ஆகுது. ஸோ பொறுமையாக நம்ம வந்து ஸ்ப்ரிங் ரோல்ஸ் பார்த்து சாப்பிட்டுட்டு சுட சுட சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து டின்னருக்கு சாப்பிட்லாம். வச்சாச்சு இப்போ தான். இங்கே பாருங்கள், அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ நேரம் வைக்க சொல்லியிருக்காங்க, 8 to 9 minutes. ஓகே ஓகே போதும். எங்கே பிளே? சூப்பர். வரேன் ராணி. சூப்பர். நாங்கள் வந்து இப்போ லெமன் சோடா போட போகிறோம். அவளால வெளில வர முடியும். ஆக்சுவலி நான் வந்து இப்ப நோட் சொல்லிருக்கேன்னா, ஏன்னா நாங்க சாப்பிடும் போது உள்ள வச்சிடுறோம்னா டக்குன்னு சாப்பாடு எடுத்துட்டு அனி வாய மூடிட்டு சாப்பாடு எடுத்துட்டானா அவளுக்கு ரிஸ்க் இல்லை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நாங்கள் கொடுக்கறது இல்லை ஆக்சுவலா. ஸோ அதனால ரிஸ்க்குன்றதுனால அவளை உள்ள வச்சுட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஏன்னா டக்குன்னு வாயை வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சரியா அதை வந்துட்டு வாயை வச்சுட்டானா தூக்கி போட்டணும். ஆனால் அவள் சாப்பிடுவா, அது நல்லதில்லை. அதனால ஆனால் நான் வந்து சொல்லிட்டேன், நோ நீ உள்ளதான் இருக்கணும்னு. அவளால் வெளில வர முடியும், ஆனால் வெளில வர மாட்டான். ஏன்னா வந்துட்டு நாங்கள் கிழிச்ச போட்ட இவனுங்க தாண்டாலும் தாண்டுவானுங்க தவிர இவ தாண்டவே மாட்டாங்க. கண்ணா அவ்வளோ பாவமா பார்த்துட்டு இருப்பான். ஆனா ஆப்ஷன்ல நானே நடந்துட்டேன். ஸோ யா ஸ்வீட் லைன் சோடா இது வந்து வாங்கி ரொம்ப வருஷம் ஆகுது, யூஸ் பண்ணவே இல்லைல்லம்மா. சோடா ஹோப்ஃபுல்லி வரும்னு நினைக்கிறேன். மறந்தே போச்சு எப்படி போடணும்னு. ஓ கரண்ட்ல தான் இல்லையா? எனக்கு தெரியல இப்படிதானே போடணும்னு. இப்ப வந்துச்சா இல்லையா நமக்கு எப்படி தெரியும்? மூடி மெது ஓபன் பண்ணு. ஓகே வர்க் ஆயிடுச்சு. நிறைய வந்ததுடா அப்போ கேஸ். இப்போ கேஸ் இருக்கா இல்லையா? Yes, Yeah. there is. Look, see Oh yeah, I smell it. You can smell it. You can smell the gas. You don't smell the gas? Oh, I don't. அம்மா சாமி இங்க ரிலீஸ் பண்ணியாச்சு. பரல் உனக்கு ரிலீஸ் பண்ற மாதிரி சொல்றீங்க. நாங்க மறந்து போயிட்டோம். சுகர் எல்லாமே இதுலயே போட்டுருந்தா அழகா வந்திருக்கும். அதுல மறந்துட்டோம் இல்லப்பா. பயங்கரமா பேஞ்சுக்கிட்டே இருக்குங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம், என்சில ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓகே பிளஸ் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஸ்னோ பெய்யுது இல்ல, நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா வெயில் வந்துச்சுன்னா அப்படியே கரைஞ்சு ஓடிடும். லைக் அங்க ஸ்டாக்னேட்டே ஆகாது. போன வாரம் வந்து ஸ்னோலாம் நான் உடனே கரைஞ்சு போயிடுச்சு மறுநாளே. சோ எங்களுக்கு அனி அவளை விட்டுற நீ லெட் ஹர் பி அவுட் சைட். சோ அதனால எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெட் ஹர் பி அவுட் சைட். வீடியோ ஐயோ ஃபாலோ இட். நம்ம வேலை இது பண்ணல. புடி சாப்பிட்டு முடிச்சதுல வெச்ச. சோ அதனால நமக்கு வந்து அந்த வேலை இல்ல. ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அது. இல்லனா வந்துட்டு ஃபுல்லா ஷவல் பண்ணி இது பண்ணி. சோ அது வந்துட்டு அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆனா நமக்கு லைக்
என்ன சொல்றது ஈஷுவலா பயங்கர ஸ்னோலாம் வராது. நீங்க லாஸ்ட் இயர் பார்த்திருப்பீங்க. லாஸ்ட் இயர் ஒரு 2 times தான் ஸ்னோ வரும். ஆமா. சோ இந்த வாட்டி வந்து இன்னைக்கு வந்து 7 inches ஸ்னோ ஆக்சுவலி. லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு 3 or 4 inch ஸ்னோ வந்ததுலப்பா. சோ நம்ம ஃபுட் வெச்சோம்னா அது வரைக்கும் போகும். சோ 1 day வரும், நல்லா விளையாடலாம், அதுக்கப்புறம் கரைஞ்சு போயிடும். அதே மாதிரி நம்ம இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் சொல்றேன். இங்க நிறைய பேர் எங்க கம்யூனிட்டில நிறைய பேருக்கு வந்து நார்த் ஃபேசிங் ஹவுஸ்ல இருந்தது. என்னாச்சு சொல்லுங்க நீங்க? இன்னும் ஃபுல்லா ஸ்னோ வந்துட்டு ஐஸா ஆயிட்டு உருகு எல்லாம் எதுவுமே ஆகல. அப்படியே டிரைவ் எல்லாம் ஃபுல்லா பிளாக் ஐஸா இருக்கு. சோ அது வந்து பயங்கர ரிஸ்க். கார் வெளியவே எடுக்க முடியாது. நம்மளது வந்து வெஸ்ட் ஃபேசிங். சோ ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் இது மட்டும் கரைஞ்சு போச்சு. நார்த் மட்டும் கஷ்டப்பட்டாங்க. ஸோ நீங்கள் வீடு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வேணால் அதை பார்த்துட்டு வாங்குங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு பெருசாக நாங்கள் யோசிக்கல. ஆனால் இப்போ தான் நாங்கள் ரீசெண்டாக பார்த்தோம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது எல்லாரும் நார்த் ஃபேஸிங் சொல்லிட்டு இந்த ஐஸ் எல்லாம் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது குளிரில் போட்டு அடிக்கிற மாதிரி சுத்தியில் போட்டு அடிச்சு அதை வந்து உருக்கிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகேங்க. வந்துட்டு நான் டம்ளர் காமிங்கன்னு சொன்னேன். எப்படி தெரியுமா அங்க பண்ணாரு? காமிச்சிட்டா முடியல இவர் வச்சுக்கிட்டு. இவ என்ன தெரியுமா பண்ணா? லாஸ்ட் வீக் என்ன பண்ணான்னு சொல்லுங்க. லாஸ்ட் வீக் என்ன பண்ணா? ஓ மை காஷ், அந்த என்ன பண்ணல. இங்க பிரெட் வச்சிருந்தமே என்ன பண்ணா? பிரெட் வச்சிருந்தோம். ஐலாண்ட் மேல எக்ரி அப்படியே பிரெட் எடுத்துட்டான். நல்ல காலோ பிரெட் ஹைட் ஆயிட்டால இந்த பிரெட் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ ஐலாண்ட் மேல ஏதாவது வச்ச ஓரத்துல எக்ரி எடுத்துறான். நல்ல காலங்க பிரெட். வேற எதனா இருந்தா யோசிச்சு பாருங்க. இவள வந்து பாத்துக்கிட்டே இருக்கணும். இல்லனா நம்ம வந்து அதுக்குள்ளதான் நாங்க வைக்கிறோம். நாங்க இந்த லெமன் ஜூஸ் தான் யூஸ் பண்றது. எது? காஸ்கோல கிடைக்குது. இப்போதான் போட்டாதல்ல. என்னடா? Why are you doing it again? அது நிறைய நாங்க அதுல தண்ணி ஊத்தி இருக்கோம். போதுமாப்பா? நமக்கு என்ன குடும்பமா உட்கார்ந்து எல்லாரும் பாக்குறாங்க. ஓகே? மேக்ஸ் போகல அவ்வளவுதான். அது தண்ணி மேக்ஸிமம் இவ்வளவு இருக்கணும்டா. அது மேக்ஸ் இல்ல. I hope it explodes and Son gets all the water. What? உள்ள போட்டுட்டா? I don't think it's normal. It's like இல்ல smoking. கப்ல போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். It's evaporated. இல்ல? Yeah. I hope it just explodes randomly and all the juice falls on Sandy. How'd that work? I don't know. Stupid. என்னாச்சு? பயங்கர சோடாவா இருக்கு. சாப்பிட்டு பாருங்க. Wait, I'm not படம் பார்க்க போறமா என்ன? யா, உனக்கு என்னடா? Snow? Me? வா. இந்த வாங்க. Because when I said this, people are protesting against ice. சாமிக்கு ஐஸ் தான் பிடிக்கும். And he said it again, and he said like the snack ice. போய்ட்டா. சரி வாங்க. நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டு ஏரியா எப்படிதான் இருக்கு? எப்படி இருக்கு? என் ஃபோன் அதுக்கு எடுத்துட்டு வா. நாக் அவுட் கில் அவுட் ஆயிட போறோம். வேற எதுவும் போயிடலாம். சரி விடு. Amma, iவ்வளோ deep. என்னடா இப்படி அடிக்குது மூஞ்சி மேலயே? எனக்கு gift தெரியுதா? நம்ம மட்டும்தான் இந்த இதுல இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். கம்யூனிட்டியே வந்துட்டு பா மூஞ்சி மேலே இந்த சைட்ல இருந்து அடிக்குதுங்க. மூஞ்சி மேலேயே அடிக்குது. நாங்கெல்லாம் சும்மா ஸ்னோ பேண்ட்ஸோட வந்துட்டோம். ஏ மாம்ஸ் உள்ள கைய விட்டுக்கோங்கப்பா. நாட் அகைன். ஏ டார்ச் ஆஃப் பண்ணுங்க. இங்க தெரியல. என்னது? இங்க ஏ தெரியவே இல்லப்பா. அப்படியே கண்ணு மேலே அடிக்குதுப்பா. இவ வேற ஒருத்தி சுத்தி சுத்தி இருக்கா. எனக்கு பயமா இருக்கு. சானு ஸ்டாப். ஏ கையில உள்ள விட்டுட்டாங்க.
I'm going to surprise you. போன வருஷம் அம்மா இருக்கும்போது ஒரு வாட்டி வந்துச்சு ஸ்னோ பிசார், அதே மாதிரி தான் இருக்கு. பின்னாடி இருந்து அடிக்குது, தெரியுது உங்களுக்கு? இங்க இருந்து அடிக்குது. என்னடா பண்றாவல? என்னோட glove இவ்ளோ கடிக்க வருது. சாமி ரன். ஏய் கை கால மாட்டிக்கிச்சு. கால் மாட்டிக்கிச்சு. கால் மாட்டிக்கிச்சு. இது சாமி கால் மாட்டிக்கிச்சு. கால் மாட்டிக்கிச்சு. இந்த லைட்டு கீழே போஸ்ட் கீழே வந்து நில்லுங்க ஸ்வேதா. போஸ்ட் கீழே. நல்லா சாமையா இருக்கு. கிட்டவா எப்படிக்கா? கிட்டவாடி. ஏய் அப்பள பண்ணாதடா. என்னடா ரெண்டு பேரும் வெறியா விளையாடுறீங்க? எல்லா இதுவும் கிளீனா ஃபுல்லா ஸ்னோ கவர்டா இருக்கு. நம்மளது மட்டும் எப்படி இருக்குது பாரு. ஆ போடா. போய் சாதிக்கு பாரு. உங்க அண்ணன் சும்மா நிக்கிறான். நல்லா இருக்குல்ல? நம்ம எவ்வளவு தூரம் போய் ஸ்னோல விளையாடினாலும் வீட்ல வர ஸ்னோ கொஞ்சம் நல்லா இருக்கும். விடுடா விடுடா. அனி விடு. அப்பாக்கு போடலாம்டா. ஹேய் ஏய் அவனால அப்படி பண்ணாத. டக்குனு பூத்தால அடிச்சிரும். பூத்தால அடிச்சிரும். அண்ணா மேல போடுறான். ஓகே. ஏய் அண்ணா மேல போடு. அப்ப நான் ஓகே. ஹேய் ஹேய். வீட்டுக்குள்ள வந்தாச்சு. அப்பா சமைய முடியல. ஸோ இவங்களுக்கு வந்து நல்லா வந்து தொடச்சி விட்டுட்டு இருக்கோம். அவ்வளோதான் இவளுக்கு வந்துட்டு ஸ்லீப்பிங் டைம். மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:40 ஆகுது. ஸோ அவளுக்கு தூங்கணும். ஏன்னா நம்மளாம் கவர் ஆயிருந்தோம். இவளுக்கு வந்து தேவையும் படலை இல்லைப்பா. நாங்கள் போன நியூ ஜெர்சியில் வாங்கினோம் பார்த்தீங்களா அந்த கோட்டு, அது அதுக்குள்ளே ஸ்மால் ஆகிடுச்சிங்க. இன்னொரு கோட்டு நான் வாங்கி வச்சுருந்தேன், அது பயங்கர லூஸாக இருக்குது. ஸோ என்ன கோட் வாங்குறதுனே தெரில. அதான் வேறு ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறாங்க ஃபுல்லாக வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இது வாங்கணுமாமா. நாளைக்கு ஸ்னோ வருதான்னு கேட்குறா. Hey Google. Hey Google. Google said it. There's a good chance of snow in Wendell tomorrow at 4 a.m. நாளைக்கு எவ்வளோ இன்ச்சஸ்னு கேட்குறான். ஸோ பாப்கார்ன் பண்ணுறதுக்கு வந்திருக்குங்க. இது வந்துட்டு அமேசானில் தான் நான் வாங்கினேன். ஒரு பாப்கார்ன் இது மாதிரி பவுல் மாதிரி நம்மளே பண்ணிக்கலாம். ஸோ எங்களுடைய இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எல்லோ பாப்கார்ன், அந்த கார்ன் இருக்குல்ல அது, அதுக்கப்புறம் இதுவும் அமேசானில் வாங்கினது தான். லைக் ஆர்கானிக் சீசனிங்னு போட்டேன். ஸோ லைக் நாங்கள் இப்போ வந்து படம் பார்க்குறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மெத்தடு ஓகே. இதில் வந்து கால் தான் போடுவேன் நான். கால் இது போட்டுட்டு வச்சிடணும். மைக்ரோவேவில் வந்து பார்த்திங்கன்னா
ஒரு ஒன் கூட இல்லை, 1 மினிட் நீங்கள் வச்சுட்டு பார்த்தீங்கனாலே தெரியும். ஆக்சுவலி இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, காமிக்கிறேன். 1 மினிட் ஆக்சுவலி பத்தாது, இன்னொரு 1 மினிட் வச்சுப்போம். ஸோ 2 மினிட்ஸ் டோட்டல். ஸோ நமக்கே தெரியும் பட்டுன்னு தெரியும் வருதுன்ட்டு. ஓகே, இங்கே பாருங்கள், இன்னும் வரல. ஸோ மேபி எனது 30 செகண்ட்ஸ். அது ஃபுல்லாக வந்து இதுவாகணும், அது வரைக்கும் நம்ம பண்ணணும். கொஞ்சம் வரல, அதை பற்றிலாம் கவலைப்படக்கூடாது. பால் தான் வந்துருக்கு, எனக்கு கொஞ்சம் போகணும். பாருங்க, செம்ம. ஏற்கனவே நான் ஒரு ஈடு பண்ணிட்டேன். ஸோ வந்து 4 கலர் இருக்கும். ஸோ அந்த கேப்பில் வந்து இந்த பட்டரை வந்து உரிக்கிடுவோம். இது நேற்று நாங்கள் பண்ணது, ரோட்டிக்காக உருகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் வராமல் இருக்குது. அதை நான் ஏற்கனவே ஃபஸ்ட் இதில் அந்த மாதிரி செப்பரேட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள். அது சம்டைம்ஸ் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. சம்டைம்ஸ் ஆனால் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எவ்வளோ பண்ணாலும் ஒரு கார்ன் வந்து பாப்பே ஆகாது. ஸோ எவ்வளோ வாட்டி நம்ம வச்சாலும் ஸோ அதெல்லாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அவ்வளோதான். ஸோ பட்டர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். பட்டரையும் இதில் போட்டுட்டு நம்ம சீசனிங் போட்டலாம். இதுதான் எங்களுடைய மூவி பார்க்கும்போது பண்ணுறது. முதல்ல டேரெக்டாக வந்து கடையில் வாங்கிட்டு வந்து வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறது. ஈஸி அண்ட் ஹெல்தியான்றதுலாம் தெரியல, ஆனால் உடம்புக்கு வந்து பேட் பண்ணாது, அது மட்டும் ஷுவர். இப்போ கடையில் வாங்கி அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேடாக இருக்கும்ல. ஸோ அதுக்கு கம்பேர் பண்ணுறதுக்கு இது எவ்வளோவும் தேவையில்லை. எல்லாரும் மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மூவிக்கு. நான் வந்து இதை எடுத்துட்டு நம்மளுடைய ஸ்ப்ரிங் ரோல்ஸும் அங்கே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஸோ சோடா எல்லாமே மேலே எடுத்துன்னு போயாச்சு பாட்டிலில். ஸோ போயிட்டு உட்காந்து பார்க்க வேண்டியதுதான். எல்லா சீசனிங்கும் லைட் அடே பனி சோறல் மாதிரி போட்டு போய் சாப்பிட வேண்டியதுதான். So it begins. Just go make the movie. Melee. And every time you watch this thing, you light up. Like I Chase some Hollywood fantasy I had as a kid. I'm Waste gonna a bunch of money and time, and for what? In the end, what's it gonna change? okay. Okay. Okay.